ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு டிஎன்எம் வைப்ஸ் சேனல். நான் உங்கள் டாயனா. ஸோ இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்க்குறீங்களா? நான் சென்னைக்கு ரீசெண்டாக விசிட் பண்ணியிருந்தபோது அங்கே கொளத்தூருக்கு போயிருந்தேன். கொளத்தூரில் வந்துட்டு அத்தோ ஷாப் இருந்தது. நாட் ஓன்லி கொளத்தூர், சென்னையில் எந்த இடத்துலையும் மோஸ்ட்டாக வந்துட்டு நீங்கள் அத்தோ ஷாப் பார்க்கலாம். பிகாஸ் இது ஒரு ஃபேமஸான ஃபுட்டாக மாறிட்டு வந்துட்டுருக்கு சென்னையில். அண்ட் அத்தோ இஸ் த ஒரு பர்மீஸ் ஃபுட்டு. அந்த பர்மீஸ் ஃபுட்டை வந்துட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரொம்ப எல்லா தடவையும் நான் ஒரு 2-3-4 டைம்ஸ் நான் சென்னைக்கு போயிருப்பேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் த டைம் அத்தோ அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் போயிருந்தபோது ப்ரான் அத்தோ ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த தடவை நோ அதர் கோங்க, நான் வெஜ்ஜு தான், அதனால் வெஜ்ஜில் தான் நான் போய் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணலாம் வெஜ்ஜில் அப்படின்ற போது அந்த அக்கா கிட்டே நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டு வீடியோ எடுக்கிறோம். எவ்வளோ ஸ்பீடாக குயிக்காக பண்ணுறாங்க பாருங்கள். பட் இதுக்கு பின்னாடி நிறையா ஒர்க் இருக்குது. நிறையா ப்ரிப்பேர் பண்ணி வச்சா தான் இந்த ஸ்பீடில் பண்ண முடியும். அண்ட் இது ரொம்ப நடுவில் நமக்கு கிறிஸ்பியாகவும் நல்லாவும் இருக்கும். ஸோ இந்த அத்தோவை கண்டிப்பாக நீங்கள் சென்னைக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வெஜ் அண்ட் நான்வெஜ் போத் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நாட் ஓன்லி கொளத்தூர், நீங்கள் சென்னையில் எங்கே போனாலும் இது வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் இதை வந்துட்டு அங்கேயே வச்சு சாப்பிட்றது பெஸ்ட்டுங்க. பார்சல் எடுத்துகிட்டு வரதை விட நீங்கள் அப்பப்போ செஞ்சு கொடுத்து அப்பப்போ சாப்பிட்றது நல்லது. ஸோ லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். பாய்.